நேச்சர் ஹேஸ் இட்ஸ் ஓன் சர்ப்ரைசஸ் இல்லை. வெந்தயம் தண்ணியை எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிட்டு வந்தால் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். யூஸ்வலாக வாக்கிங் போகிற ரோடு தான், போகும்போது ஒன்றுமே இல்லை. வரப்போ பார்த்தா திடீர்னு ஒரு கடை முளைச்சிருந்துச்சு. என்னென்னு பார்த்தா ஹனி வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான ஹனி அப்போவே பறிச்சுட்டு அங்கேயே வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்டோர் பாட்க்கும் இதுக்குமே நல்ல டிஃப்ரென்ஸும் இருந்துச்சு. ஸோ நாங்களும் கொஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். யூஸ்வலாக என்னுடைய டே ஸ்டார்ட்ஸ் வித் ஏபிசி ஜூஸ். இன்றைக்கும் சேம் தான், ஜூஸ் போட்டு குடிச்சிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், ஸோ எனக்கு மட்டுமே நானே செஞ்சு சாப்பிட்றதுனால சிம்பிளாக சேமியா உப்புமா தான் பண்ணியிருந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எக்கெல்லாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுடைய வீட்டு எதிரில் வந்து ஒரு சைட் இருக்குது. அதில் வந்துட்டு யூஸ்வலாக அங்கே யாரும் எதுவும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு எனக்கு. என்னடா ரெட் ரெட்டாக தெரியுதுன்னு பார்த்தா செரி டொமேட்டோஸ்லாம் நான் வந்துட்டு சூப்பர் மார்க்கெட்ஸில் தான் பார்த்துருக்கேன். அது நல்லா அழகாக பாக்ஸில் போட்டு ஃப்ரீசர்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தோன்னே சர்ப்ரைசிங்காக ஆயிடுச்சு.